ஹலோ கைஸ், டெலாய்ட் கம்பெனிலேருந்து அசோசியேட் அனலிஸ்ட்டுக்கு ஃப்ரெஷராக ஹையர் பண்ணுறாங்க. இந்த ரோலுக்கான குவாலிஃபிகேஷன் லிஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ரோலுக்கு என்ன ஸ்கில் செட் கேட்டிருக்காங்க லிஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறப்ப இந்த கான்செப்ட்லாம் கவர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப இது மாதிரி கீ பாயிண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ரெஸ்யூம் ஷார்ட் லிஸ்ட் ஆகும். சீமென்ஸ் கம்பெனிலேருந்து சிஸ்டம் இன்ஜினியர் ரோலுக்கு ஃப்ரெஷராக ஹையர் பண்ணுறாங்க. இந்த ரோலுக்கான குவாலிஃபிகேஷன் லிஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ரோலுக்கு என்ன ஸ்கில் செட் கேட்டிருக்காங்க லிஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ரோலுக்கான ஜாப் டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறப்ப இந்த டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப இது மாதிரி கீ பாயிண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ரெஸ்யூம் ஷார்ட் லிஸ்ட் ஆகும். AI47 லேப்ஸ்லேருந்து பைத்தன் டெவலப்பருக்கு ஹையர் பண்ணுறாங்க. இந்த ரோலுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க லிஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான், கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த ரோலுக்கான ஜாப் டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ரோலுக்கு என்ன ஸ்கில் செட் கேட்டிருக்காங்க லிஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப இது மாதிரி கீ பாயிண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ரெஸ்யூம் ஷார்ட் லிஸ்ட் ஆகும். நீங்கள் என் கூட 1-to-1 கனெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்லாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல் ப்ரிப்பரேஷன் வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் ப்ரிப்பரேஷன் டைப் பண்ணுங்கள். நான் ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன்.